நானே ஒரு ஓய்வு நாள் பாடசாலை நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் அன்போடு வாழ்த்து வரவேற்கிறோம். සියලු ගෞරවය සියලු මහිමය සියලු ප්‍රශංසාව අපි දෙවියන් වහන්සේ දෙනවා. எல்லா துதிகளும் மகிமையும் நாங்கள் தேவனுக்கு செலுத்துகிறோம். පළවෙනි සාමුවෙල් 16 වෙනි පරිච්ඡේදයේ 11 ஒன்று சாமுவேல் 16 அதிகாரம் 11வது வசனம். நான் சில காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள தாவீது ගැන අද කතා කරන්නේ. தாவீதை குறித்து பேச போகிறேன். මේ දාවීදගේ නමට අර්ථය තමයි ප්‍රේමවන්තය. தாவீது என்ற பெயருக்கு அர்த்தம் அன்பானவன். හalleluya. ප්‍රිය කරන මනුස්සයා. அவன் மிகவும் பிரியமானவன். එයාගේ නමට අර්ථ දෙකක් තියෙනවා. அவனுடைய பெயருக்கு ரெண்டு அர்த்தங்கள் இருக்கிறது. ප්‍රේම කරන මනුස්සයා. ஒன்று அன்பு செய்கிறவன். ඒ වගේ ප්‍රිය කරන அடுத்தது பிரியமானவன். මේ මනුස්සයා මේ දාවීද ගැන කතා කරලා ඊසායිගේ 8 වෙනි පුතේ තමයි. தாவீதை குறித்து பார்க்கும்போது ஈசாயின் 8வது மகனாக இருந்தார். ඊසායිගේ පවුල හොඳ පවුලක්. ஈசாயின் குடும்பம் நல்ல குடும்பம். යා අයියලා තුන්දෙනෙක් හිටියා. ඒ අයියලා තුන්දෙනාම සාවුල් එක යුද්ධයට ගිහිල්ලා තිබුණා. தாவீதுக்கு மூத்த சகோதரர்கள் 3 பேர் சவுலோடு யுத்தத்துக்கு போயிருந்தார்கள். නමුත් මෙතුමාට තමයි දාවීදුමාට තමයි තිබුණේ බැටලෝ බලන්නේ. தாவீதுக்கு தான் அந்த ஆடுகளை மேய்க்கும் பொறுப்பு இருந்தது. ඔව් තමයි ගෙදරම පාලම එක්කන. அவன் தான் வீட்டிலே கடைசி. අර අද්දේනයි තාත්තාමයි එකතු වෙලා වැටිපුරම ගහන්නේ අර කොඩි මෙක්කයි. அந்த 7 பேரும் அம்மா அப்பாவும் சேர்ந்து அதிகமாக அடிப்பது கடைசி මේ பிள்ளைகள். අයියලා මල්ලි ගහකට අන්තිමට වදින්නේ දාවීදුට තමයි. சகோதரர்கள் சண்டை பிடிக்கும் போது கடைசியில தாவீதுக்கு தான் அது. මගේ සහෝදරයෝ සහෝදරි කරන්නේ මම දන්නවා. போதகர் வீட்டில கடைசி பிள்ளை செல்ல பிள்ளை இருந்தபடினால சகோதர சகோதரிகள் செய்யறது தெரியும். ඔබ තොකුවන්නේ මට තමයි. எல்லாரும் எனக்கு தான் கொட்டுவாங்க. දාවීදුමාට ඒ වගේ වෙලාවකමයි වෙලා තියෙන්නේ. தாவீதுக்கும் அப்படிதான் இருந்தது. එයාව පොඩි කාලේ කුඩා කාලේම බැටලෝ බලා ගන්න එයාව දුරු කළා. தாவீதை சின்ன வயதிலே ஆடுகளை மேய்க்க அனுப்பினார். ඒ අනිත් අද්දේනාගෙන විස්තරයක් නෑ. மற்ற 7 பேரை குறித்து இந்த கதையும் இல்லை. ඒකනේ බැටලෝ බලාගෙන යොමු කරපු එක නෑ. அந்த ஆடுகளை மேய்க்க அனுப்பினதாக இல்லை. නමුත් එකම එක්කෙනා ගෙදරම බාල්මෙක් කරලා තමයි බැටලෝ බලාගෙන යොමු කරලා තිබුණේ. ஒரே ஒரு வீட்டிலே கடைசியானவன் ஆடுகளை மேய்த்து வந்தான். ඔබ ඉතල බලන්න ගෙදර බාලම එක්කෙනා පොඩිම එක්කෙනා තමයි බැටලෝ බලන්නේ. நீ கவனித்து பாருங்க வீட்டில கடைசி நாள் அதான் ஆடுகளை மேய்க்கிறான். නමුත් මේ ස්ථානයේ එනවා සාමුවෙල්. இந்த இடத்துல சாமுவேல் வருகிறார். මේ සාමුවෙල් කියන මනුස්සයා අනාගත වාක්‍ය දිවස වාක්‍ය ප්‍රකාශ කරන මනුස්සයා. சாமுவேல் என்ற மனிதர் அவர் தீர்க்கதரிசியாக இருந்தார். එයා පූජිතවරයෙක්. அவர் ஒரு ஆசாரியர். එයා රජෙක් පත් කරගෙන ඉස්සලා එයා තමයි රජෙක් හැටියට පාලනය කරේ සාමුවෙල්. ஒரு ராஜாவை ஏற்படுத்தும் போது அவர்தான் அந்த பகுதியை ஆளுகை செய்தார். දෙවියන් වහන්සේ සාමුවෙල්ට කතා කරනවා සාමුවෙල් ඉස්රායලට කතාවට ප්‍රකාශ කරනවා. தேவன் சாமுவேலோடு பேசுவார். சாமுவேல் இஸ்ரவேலோடு பேசி நியாயம் விசாரிப்பார். දැන් දෙවියන් වහන්සේ සාමුවෙල්ව යොමු කරන ඊසායිගේ නිවසට. அந்த இடத்துல தேவன் சாமுவேலை ஈசாயை விட்டு அனுப்புகிறார். එයා දෙවියන් කියනවා දැන් මේ පවුලේ එක්කෙනෙක්ව තෝරගන්න. அந்த இடத்துல தேவன் சொல்லுகிறார் அந்த குடும்பத்தில் ஒருவரை தேர்வு ඒ செய்ய. මට දෙන එක්කෙනෙක්ව තෝරගන්න දේව රාජ්‍යයේ ඉස්රායල් ජනතාවේ රජෙක් කෙනෙක් පත් වෙන්න එක්කෙනෙක් තෝරගන්න. இஸ்ரவேலின் மத்தியிலே ராஜாவாக ஏற்படுவதற்கு ஒருவரை அந்த குடும்பத்திலிருந்து தெரிவு செய்யும்படிக்கு தேவன் சொன்னார். සාමුවෙල් ගියා ඒකද. சாமுவேல் அந்த வீட்டுக்கு போனார். සාමුවෙල් ගිහලා ඉඳට කිව්වා සමාදාන වේවා කියලා. சாமுவேல் அந்த வீட்டுக்கு போய் சமாதானம் உண்டாவதாக කියන සමාදාන වේවා. பக்கத்தில் ஒரு பார்த்து சொல்லுங்க சமாதானம். සමාදාන වේවා. சமாதானம் உண்டாவதாக. ශාලෝම්. ஷாலோம். එයා කියනවා සමාදානය කියලා. சமாதானம் என்று சொல்லுங்க. ඊසායි පොඩ්ඩක් කලබල වුණා. ஈசாய் கொஞ்சம் கலக்கம் அடைந்தார். ඊසායිට කියනවා අද මම ඔබලා ගෙදර කෑම කනවා කියලා. ஈசாய்க்கு சொல்லுகிறான் இன்று உங்க வீட்டுல நான் இன்னைக்கு சாப்பிடணும். ඒතකොට ගෙදර ගඩම් බඩම් කියලා හොඳ කෑම ක්ලාස් එකක්. ஒரு வீட்டுல அந்த சாப்பாடு ஆயத்தம் பண்ணினார். ඔබ වෙනුවෙන් අද දවසේ ඉතා හොඳ කෑම ක්ලාස් එකක් දෙනවා. உங்களுக்காக இந்த நாள்ல நல்ல சாப்பாடு ஆயத்தம். සාමුවෙල් ආපිසා සාමුවෙල් වෙනුවෙන් හොඳ කෑම ක්ලාස් එකක්. சாமுவேல் வந்ததினால நல்ல ஆகாரத்தை ஆயத்தம் பண்ணினார்கள். ඔබ හිතලා බලන්න. நீங்க நினைத்து பாருங்க. පවුලේ 9 දෙනාම ඉන්නවා. குடும்பத்தில் 9 பேர் இருக்கிறாங்க. නමුත් දාවිත් කොහෙද? தாவீது அங்கே இல்லை. දාවිත් තාම ඉන්නේ පැට්‍රෝ බලාගෙන. தாவீது இன்னும் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தார். සාමුවෙල් එනේක නැත්නම් ඒ පුතාට කිව්වෙත් නෑ. அந்த சாமுவேல் வருவதை குறித்து அந்த மகனுக்கு சொல்லவும் இல்லை. එයාව පපුකාරය කරන්න
කොටස්කාරයෙක් කරන්න දෙමෝපිය සහ සහෝදරයෙක් එක්ක ඉක්ු වෙන්නේ. அவனை ஒரு பங்கால் மாற்றிக் கொள்வதற்கு தாய் தகப்பனோ சகோதரரோ நினைக்கவில்லை. අර උත්සවයේ තියෙන වෙලාවදී ඔවුන් ඉන්නේ බැටලෝ බලන්න. அந்த நிகழ்வு நடக்கும் போதும் அவன் ஆடுகளை வைத்துக் වෙන கொண்டான். කවුරුහරි වැඩට දාලා ඌව ගේන්න ඕනේ කියලා දෙමෝපිය ඉක්ු වෙන්නේ. வேறு யாரையாவது அந்த வேலைக்கு போட்டு அவனை அழைத்து வர வேண்டும் என்று பெற்றோர் நினைப்பவர்கள். ඒ උත්සවයට දාවිත් ඉන්න ඕනේ ගෙන්න ගන්න ඕනේ කියලා දෙමෝපිය සහ සහෝදරයෙක් ඉක්ු වෙන්නේ. அந்த நிகழ்வுக்கு தாவீது வர வேண்டும் என்று அந்த பெற்றோரும் சகோதரர்களும் நினைக்கவில்லை. මම මේව කියන්නේ කැමතියි. நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன். ඒ ඊසාගේ පවුල කට්ටියව මොනව කොම් කරලා එපා කරලා පස්සට දාලා ප්‍රතික්ෂේප කරපු වෙලාව. ஈசாயின் குடும்பத்தார் அவனை புறக்கணித்து அவனை ஒரு கடைசியாக எண்ணின ஒரு சூழ்நிலை. එයා ගණන් ගත්තේ නැහැ. அவனை பெரிதாக எண்ணவும் இல்லை. ප්‍රේමවත් සහෝදර සහෝදරිය. அன்பான சகோதர சகோதரி, වෙනකට ඔබත් ඒ වගේ වාතාවරණයක ඉන්න පුළුවන්. சிலவேளை நீங்களும் அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். ඔබ ඒ වගේ වාතාවරණයක ඉන්න පුළුවන්. நீங்களும் அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். ඔබ දෙවියන් වහන්සේ එක දැකලා දෙවියන්සේ වෙනස් කරන්න. தேவன் அதை கண்டதை மாற்றவும் විශ්වාස කරන කෙනා කාලේ යන්නේ. விசுவாசிக்கிறவர்கள் හalleluya. දෙවියන් වහන්සේ දාවිත්ව තෝරගෙන දාවිත්ව උසස් කරා. தேவன் தாவீதை தெரிந்து கொண்டு தாவீதை உயர்த்தினார். මේ දැස්ක ඔබගේ දේශපාලන මම කියන්නේ. இந்த காலைவேளை உங்களை பார்த்து சொல்ல ඔබ விரும்புகிறேன். ඉරේක සිටින්න පුළුවන්. நீங்கள் இறுகி ඔබ போயிருக்கலாம். වැයලක සිටින්න நீங்கள் පුළුවන්. மூடப்பட்டிருக்கலாம். කවුරුත් ඔබ ගණන් ගන්න සිටින්න පුළුවන්. யாரும் உங்களை கணக்கெடுக்காமல் இருக்கலாம். කවුරුත් ඔබ ප්‍රතික්ෂේප කරපු ඇත්තේ. எல்லாரும் உங்களை புறக்கணித்திருக்கலாம். ඔබ තනු කර කියනදී உங்களை ஒதுக்கி வைத்திருக்கலாம். දෙවියන් වහන්සේ දැකලා தேவன் அதை கண்டு දෙවියන් වහන්සේ ඔබ දුටුලා தேவன் உங்களை கண்டு දෙවියන් වහන්සේ නම ඔබ උසස් කරනවා. தேவன் சொல்லுகிறார் உங்களை நான் විශ්වාස කරන කෙනා. ஹalleluya. හalleluya. දාවිත්ව තෝරගෙන උසස් කරපු දෙවියන් වහන්සේ. தாவீதை தெரிந்து கொண்டு உயர்த்தின தேவன் මේ දැස්න ඔබ දේශ බලකිනවා මමත් ඔබ උසස් இந்த කරනවා. காலைவேளை உங்களை பார்த்து சொல்லுகிறார் நானும் உங்களை உயர்த்தப் ඒ போகிறேன். නිසා තමයි ගීතයේ 23 වෙනි පරිච්ඡේද 17 වෙනි පදේ කියනවා. அதனால்தான் சங்கீதம் 23ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுகிறது. ලෝකේ තාත්තා අයින් කරාට என்னுடைய தகப்பன் என்னை புறக்கணித்தார். මගේ මව මාව අමතක කරාට தாய் என்னை மறந்தாலும் ස්වාමීන් වහන්සේ මාව ඉක්කරා. தேவன் என்னை சேர்த்துக் கொண்டார். හalleluya. හalleluya. දෙමෝපියට පුළුවන් අපි අමතක කරන්න. உனக்கு முடியுங்களை மறந்து விடு. ප්‍රේමවත් සහෝදර සහෝදරි දෙමෝපියට පුළුවන් අපි අමතක කරන්න. அன்பான சகோதர சகோதரிகளை பெற்றோருக்கு முடியுங்களை மறக்க, අපේ පවුලකට අමතක කරන්න පුළුවන්. குடும்பத்தார் மறக்கலாம், අපේ යාළුවෙක් අමතක කරන්න පුළුවන්. நண்பர்கள் மறக்கலாம். දෙවියන් වහන්සේ කියනවා මම කිසි විට කිසිම මොහොතේ ඔබ අමතක කරන්නේ. தேவன் சொல்லுகிறார் ஒருபோதும் நான் உன்னை மறப்பேன். අර දින කටියට කයි බලන්නේ. வாயிலிருந்து நான் சொல்லுகிறேன். හalleluya. දෙවියන් වහන්සේ ඔබව කිසිම විට කිසි මොහොත අමතක කරන්නේ. தேவன் உங்களை ஒருபோதும் அவர் மறப்பதில்லை. හalleluya. හalleluya. ඒක අත්දැකපු නිසා දාවිත්තුමා කියනවා ස්වාමීන් වහන්සේ මගේ ඉඩේරා කියලා. இதை அனுபவித்தபடியினாலே தாவீது சொல்லுகிறார் கர்த்தரின் மேய்ப்பனாய் இருக்கிறார். ගීතාවලිය 23 වෙනි පරිච්ඡේදය ඔබ දකින්න පුළුවන්. ඔව් කියන දේ තමයි ස්වාමීන් වහන්සේ මගේ ඉඩේරා. சங்கீதம் 23ஆம் அதிகாரத்தில் அவன் சொல்லுகிற காரியம் தேவனை மேய்ப்பனாய் ඒක இருக்கிறார். හේතුව තමයි ඔක්කොම අත්හැරන්න පුළුවන්. எல்லாரும் கைவிடலாம், නෝ ස්වාමීන් වහන්සේ කිසි විට අත්හැරන්නේ නැහැ. தேவன் ஒருபோதும் ඒ கைவிடுவதில்லை. නිසා තමයි දාවිත්තුමා කියන්නේ ස්වාමීන් වහන්සේ මගේ ඉඩේරා. அதனால்தான் தாவீது சொல்லுகிறான் தேவனை மேய்ப்பனாய் ස්වාමීන් இருக்கிறார். වහන්සේ මව එකතු කරගන්න. கர்த்தரை சேர்த்துக் கொள்ள, ස්වාමීන් වහන්සේ ඔබගේ දැත් අල්ල ගන්න. கர்த்தர் தன் கரத்தை பிடித்துக் கொள்ள, ස්වාමීන් වහන්සේ ඔබව බලා ගන්න. கர்த்தர் உங்களை பார்த்துக் கொள்ளுகிறார். ස්වාමීන් වහන්සේ ඔබට මඟ පෙන්නනවා. கர்த்தர் உங்களை வழிநடத்துகிறார். ස්වාමීන් වහන්සේ ඔබට උපකාර සහ උදව් ලබා දෙනවා. கர்த்தர் உங்களுக்கு உதவியை கொடுக்கிறார். අද දවසේ අපේ කුඩා දරුවන්ගේ වැඩසටහන නිසා இந்த நாளில் எங்க சின்ன பிள்ளைகளுடைய நிகழ்ச்சியினால ගොඩක් වෙලාවට අපි මොනවද කරන්නේ මේ කුඩා දරුවෝ ගණන් ගන්න. நிறைய நேரங்களில் சின்ன பிள்ளைகளை நாங்க பொருட்படுத்துவதில்லை. අපේ කුඩා දරුවෝ පැත්තට දාන්න. சின்ன பிள்ளைகளை சில வேளை ஒதுக்கி வைப்போம், එලකඩේ දරුවන්ව අයින් කරලා දාන්න. சில வேளை தள்ளி வைப்போம். දෙවියන් වහන්සේ කියනවා කිසි විට කිසි මොහොතේ නුඹ අයින් කරන්නේ. தேவன் சொல்லுகிறார் ஒருபோதும் உன்னை நான் தள்ளுவதில்லை. විශ්වාස කරන කටේ. හalleluya. මොන පසුබිම වුණාට எந்த சூழ்நிலை இருந்தால், මොන වාතාවරණය වුණාට எந்த நிலைமைகள் இருந்தால் දෙවියන් වහන්සේ ඔබ උසස් කරනවා. தேவன் உங்களை உயர்த்துவார். විශ්වාස කරන කටේ. விசுவாசிக்கிறேன். හalleluya. දාවිත් බැටළුව බලන්න ගියේ தாவீது ஆடுகளை வைத்துக் கொண்டிருந்தார். දෙවියන් වහන්සේ ඔබ දැකලා ඔබ උසස් ස්ථානයට ගෙනාවා. தேவன் அவனை கண்டு உயர்த்தி ඒ வைத்தார். දෙවියන් වහන්සේ ඔබත් එක්ක ඉන්නවා. அந்த தேவன் உங்களோடு கூட ළඟ இருக்கிறார். එක්කෙනාට කියන ඔබත් එක්ක ඉන්නවා කියලා. பக்கத்துல உள்ள பார்த்து சொல்லுங்க உங்களோடு இருக்கிறார். ළඟ එක්කෙනාට කියන ඔබත් එක්ක ඉන්නවා කියලා. பக்கத்துல உள்ள பார்த்து சொல்லுங்க உங்களோடு ළඟ இருக்கிறார். එක්කෙනාට කියන ඔබත් එක්ක ඉන්නවා කියලා. பக்கத்துல உள்ள பார்த்து சொல்லுங்க உங்களோடு இருக்கிறார். හalleluya. හalleluya. මාත් එක්ක ඉන්නේ කියලා විශාලයි. என்னோடு இருக்கிறவர் பெரியவர். මාත් එක්ක ඉන්නේ කියලා මේ ලෝකේ මව්කාර දෙවියන් වහන්සේ. என்னோடு இருக்கிறவர் உலகத்தில் சிருஷ்டித்த பெரிய ඒක தேவன். දාවිත් දැනගත්තා. அதை தாவீது அறிந்து கொண்டார். ප්‍රේමවත් සහෝදර සහෝදරි. அன்பான சகோதர ඔබ சகோதரி, දැනගත්තා ඔබ වාසනාවන්තයි. நீங்கள் அறிந்து கொண்டால் நீங்கள் ඔබ பாக்கியசாலி. දැනගත්තා ඔබ වාග්යවන්තයි. நீங்கள்
ஏற்றுக்கொண்டால் நீங்கள் විශ්වාස பாக்கியசாலி. කරන කට විතරක් විශ්වාස විශ්වාස කරන කරනවා. කෙනා. හalleluya. Hallelujah. විශ්වාසකගේ ඉඳලා කියලා ප්‍රකාශ කරනවා. கர்த்தரின் மேய்ப்பனாயிருக்கிறார் என்று அவர் சொல்லுகிறார். හalleluya. Hallelujah. මේ උත්සවයේ තිබ්බේ දාවිත් වෙනුවෙන්. அந்த நிகழ்வு தாவீதுக்காக ඒ ஏற்படுத்தப்பட்டது. උත්සවයේ තිබ්බේ දාවිත් වෙනුවෙන්. அந்த நிகழ்ச்சி தாவீதுக்காக මේ ஏற்படுத்தப்பட்டது. උදාසන ඔබ දේශපාලනවන් කියන කැමති. இந்த காலங்களில் உங்களை பார்த்து මේ උදාසන சொல்லுகிறேன். සභාව දේශපාලනවන් කියන சபையை பார்த்து இந்த காலங்களில் சொல்லுகிறேன். මේ උත්සවයේ තිබ්බේ ඔබ වෙනුවෙන්. இந்த நிகழ்ச்சி உங்களுக்காக. ගාඩ උදා අපසල. நல்ல பிரதேசங்களுக்காக. எனக்காக தான் இந்த நிகழ்ச்சி. වෙන කවුරුත් නෙමෙයි. வேறு யாருக்காகவும் මම அல்ல. වෙනුවෙන් තමයි මේ උත්සවයේ තබලා තියෙන්නේ. எனக்காக தான் இந்த நிகழ்ச்சி வைக்கப்பட்டிருக்கிறது. දාවිත්තුමා වෙනුවෙන් තමයි ඒ ගෙදර උත්සවයේ තබලා තිබුණේ. தாவீதுக்காக தான் இந்த வீட்டில் அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு ඒ செய்யப்பட்டது. දාවිත් වෙනුවෙන් තමයි සාමුවෙල් කියන පුද්ගලයා ඒ අනාගත වාක්‍ය ප්‍රකාශ කරන ඒ නිවසට ආවේ. தாவீதுக்காக தான் அந்த சாமுவேல் என்ற தீர்க்கதரிசி அந்த வீட்டுக்கு வந்தார். හalleluya. Hallelujah. හalleluya. Hallelujah. අයියේ දාවිත් ඉසට ඒ තෙල් ආවේ. தாவீதின் தலையின் மீது அந்த எண்ணெயை ஊற்றி அபிஷேகம் பண்ணினார். මගයි කියන්නේ. நான் திரும்பவும் මේ சொல்லுவேன். සාමුවෙල් කියන අනාගත වාක්‍ය නිවස වාක්‍ය කරන සේවකයා இந்த சாமுவேல் என்ற தீர்க்கதரிசி මේ තෙල් ටික අරගෙන அந்த எண்ணெயை எடுத்து ඒ දාවිත් ඉසට වක් කරා. அதை தாவீதின் சிரசின் மேல் ஊற்றினார். දැන් අපිට තියාගන්න මේ තෙල් වක් කරනකොට පවුලේ කට්ටිය අරගෙන කවුද? அந்த எண்ணெயை ஊற்றுகிற போது குடும்பத்தார் தவிர வேறு யாரும் இருக்க පවුලේ හිටපු ඒ පවුලේ කට්ටිය අරගෙන කවුද? அந்த குடும்பத்தில் இருந்தவர்களை தவிர வேறு யாரும் இருக்கவில்லை. සේවකයා හිටියා, පාලකතුමා හිටියා, දෙවියන් වහන්සේ දාසයෙක් හිටියා, සාමුවෙල් හිටියා. සාමුවෙල්. தேவ ஊழியக்காரனாகிய தேவ தீர்க்கதரிசி என்ற இடத்தில் இருந்தார். அந்த குடும்பத்தார் இருந்தார்கள். එයාට තෙල් ආලේප කළා සාමුවෙල් යන්න ගියා. அந்த எண்ணெயை அபிஷேகம் பண்ணி விட்டு சாமுவேல் போய்விட்டார். හalleluya. Hallelujah. මේ පවුලේ සිදුවේ. இது குடும்பத்தில் இது நடந்தது. ඊළඟට ඔබගේ පවුලේදී ඔබගේ පවුලේදී ඔබ කෙනෙක් කියන යාත්‍රා කරන මොහොතේදී சிறுவர் குடும்பத்தில் ஒருவருக்காக ஜெபம் பண்ணி வரும்போது දෙවියන් වහන්සේ ඒකට ආශිර්වාද කරනවා. தேவன் அதை ஆசீர்வதிக்கிறார். විශ්වාස කරන කට්ටිය. විශ්වාසයෙන්. කවුද දැක්කේ නැහැ? யாரும் காணவில்லை. කිසි කෙනෙක් දැක්කේ නැහැ. யாரும் காணவில்லை. කිසි කෙනෙක් බැලුවේ නැහැ. யாரும் பார்க்கவில்லை. No problem. பிரச்சனை இல்லை. දෙවියන් වහන්සේ දකිනවා. தேவன் பார்க்கிறார். හalleluya. Hallelujah. එතන කියනවා அந்த இடத்தில் சொல்லப்படுகிறது. මේ ආලේප කරනකොටම සුද්ධාත්ම සාවල්. அந்த அபிஷேகம் பண்ணுகிற போது பரிசுத்த ஆவியானவர் வந்தார். හalleluya. Hallelujah. ඔබ වාසනාවන්තයි. நீங்கள் பாக்கியசாலி. ඔබ භාග්‍යවන්තයි. நீங்கள் பாக்கியசாலி. ඔබ තුල සුද්ධාත්මසේ ඉන්නවා නම් ඔබ වාසනාවන්තයි. உங்கள் பரிசுத்த ஆவியானவர் இருப்பாரானால் நீங்கள் பாக்கியசாலி. විශ්වාස කරන කට විතරක් விசுவாசம் උදාහරණයක්. உள்ளவர்கள். හalleluya. Hallelujah. ඊසයි මේ දාවිද දුක්ඛ රැකියාව මොනවාද? ஈசாய் தாவீதுக்கு கொடுத்த வேலை என்ன? පැටලුව බලාගන්න. ஆடுகளை மேய்ப்பது. හරියට ඉන්දියරෙක් කැටට ඌ වැඩ කරා. ஒரு மேய்ப்பனாக அவன் வேலை செய்தான். උදා කාලේ පටන් ඉන්දියරෙක් කැටට ඌ වැඩ කරේ. சிறு வயதிலிருந்து அவன் மேய்ப்பனாக வேலை මම செய்தான். මෙතන කියන්න කැමතියි. நான் இந்த நேரத்தில் சொல்ல දෙවියන් விரும்புகிறேன். වහන්සේ ඔබට කුඩි දෙයක් කුඩා දෙයක් දීලා තියෙනවා. தேவன் உங்களுக்கு ஒரு சின்ன காரியத்தை கொடுத்திருப்பார். ඒ කුඩා දෙයට විශ්වාසවන්තව වැඩ කරන්න. அந்த சின்ன காரியத்துக்கு உண்மை உள்ளவர்களாய் செய்ய බෑ කියන වචනේ පාවිච්චි කරන්න එපා. முடியாத இந்த வார்த்தையை එක பயன்படுத்த දවසේ දෙවියන් වහන්සේ කිය ඔබ දේශ බලලා මට ඔබ දන්නේ නැහැ කියලා. நாளையில தேவன் சொல்லக்கூடும் நானும் உன்னை அறியேன் என்று. ඔබට දුන්න දෙයට ඔබ විශ්වාසවන්තව වැඩ කරන්න ක්‍රියා කරන්න. உங்களுக்கு கொடுத்த காரியத்தில் உண்மையாய் செய்ய பாருங்கள். කුඩා දෙයක් වෙන්න පුළුවන්. சின்ன காரியமாய் කිම දෙයක් වෙන්න පුළුවන්. ஒரு சின்ன காரியமாய் සභාවේ කුඩි දෙයක් වෙන්න පුළුවන්. சபையில் ஒரு சின்ன காரியமாய் இருக்கலாம். මිනිස්සු ගණන් ගන්න වෙන්න පුළුවන්. ஜனங்கள் கணக்கெடுக்காமல் இருக்கலாம். දෙවියන් වහන්සේ බලලා ඉන්නවා. தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். හalleluya. Hallelujah. මෙතන ස්වාමීන් වහන්සේ නෙමෙයි බැටලු බලාගෙන ඉන්දියරෙක් පත් කරේ. இந்த இடத்திலே தேவன் அல்ல அந்த இடத்துல ஒரு மேய்ப்பனாக வைத்தது. ඊසයි තමයි පත් කරන්නේ. ஈசாய் தான் තාත්තා ஏற்படுத்தியது. තමයි දුන්නේ. தகப்பன்தான் கொடுத்தது. ප්‍රේමවත් සහෝදර සහෝදරි. அன்பான சகோதர ඔබගේ சகோதரி, තාත්තා අම්මා කියන දෙයට දරුවනේ කීකර වෙන්න. உங்கள் பெற்றோர் சொல்லுகிற காரியங்களுக்கு பிள்ளைகள் கீழ்ப்படியும். ඔබගේ ගුරුවරු කියන දෙයට කීකර වෙන්න. உங்களுடைய ஆசிரியர்கள் சொல்லும் காரியத்துக்கு கீழ்ப்படியும். ඔබට වැඩිමල් කටේ කියන දෙයට කීකර වෙන්න. உங்களுக்கு மூத்தவர்கள் சொல்லுகிற காரியத்துக்கு கீழ்ப்படியும். ඔබගේ සභාපාලකතුමා කියන දෙයට කීකර වෙන්න. உங்கள் சபை போதகர் சொல்லுகிற காரியத்துக்கு கீழ்ப்படியும். දෙවියන් වහන්සේ උසස් විදියට උසස් ආකාර පවන. தேவன் உயர்வாக மேன்மையாக வைப்பார். හalleluya. Hallelujah. මම දැකපු දේ තමයි நான் கண்ட காரியம் බැටළුව බලාගත්ත මනුස්සයා අර ඉස්රායෙල් කියන දේශයේ ඉස්රායෙල් කියන මනුස්සයව බලාගන්න දේව සැලසුවා. அந்த ஆடுகளை மேய்த்தவனை முழு இஸ்ரவேலின் மேலும் ராஜாவாக தேவன் வைத்தார். හalleluya. Hallelujah. මගේ දෙවියන් වහන්සේ දකින්න දෙවියන් වහන්සේ. என் தேவன் காட்டுகிறவர். මගේ දෙවියන් වහන්සේ විශ්වාසවන්ත දෙවියන් වහන්සේ.
போயிடுங்க. දැස්සන ඔබ තීරණයක් ගන්න මේකෙන් මිදෙන්න ඕනේ කියලා. நீங்க இந்த காலை வேளையில ஒரு தீர்மானம் எடுக்கணும். இதுல இருந்து விடுதலையாக දෙවියන් වහන්සේ ඔබට දෙන දේ බෑ බෑ කියලා ඉන්නවා. தேவன் உங்களுக்கு கொடுக்கிற காரியத்தை நீங்க முடியாதுன்னு சொல்லிக் මේක கொடுங்க. තාමත් වයින්ට අපේ සභාවට. நான் சபைக்கு கிட்டத்தட்ட ஒரு காரியத்தை சொல்றேன். දෙන්නෙක්ට බොරු කියන්න එපා කියලා කිව්වා. 2 பேருக்கு போய் சொல்ல வேண்டாம்னு சொல்றேன். අපි කට්ටිය ගොඩාක් කට්ටිය කියන පාස්ටර්ටයි ලෝයර්ටයි බොරු කියන්න ඕනේ කියලා. சிலர் சொல்லுவாங்க பாஸ்டருக்கும் லாயருக்கும் මම சொல்லக்கூடாது. මේක කියන්නේ. நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன். ડોક્ટර්ටයි දෙවියන් වහන්සේටයි බොරු කියන්න ඕනේ නැහැ. மருத்துவருக்கும் தேவனுக்கும் போய் சொல்லக்கூடாது. දෙවියන් වහන්සේට බොරු කියන්න. தேவனுக்கு போய் சொல்ல දෙවියන් වහන්සේ මොනවද කියන්නේ? වෛද්‍යවරු ළඟට යවනවා. தேவன் மருத்துவரிடம் அனுப்புவார். අතන මතක තියාගන්න වෛද්‍යවරු ළඟට යවනවා. மருத்துவரிடம் அனுப்புவார். වෛද්‍යවරු ළඟට බොරු කියන්න. மருத்துவரிடம் போய் சொல்ல වෛද්‍යවරු කෙලින්ම දෙවියන් වහන්සේ ළඟට යවනවා. மருத்துவர் நேரடியாக தேவனிடம் එහෙනම් ඔබ තමයි තීරණය කරන්න ඕනේ. நீங்க தான் தீர்மானம் දෙවියන් பண்ணணும். වහන්සේ දෙන දේට විශ්වාසවත් ඔබ සිටින්න ඕනේ. தேவன் கொடுத்ததற்கு உண்மையுள்ளவர்களாக කඩලා இருங்கள். බිඳලා මේ යනවා කියලා නෙමෙයි තීරණය කරන්න ඕනේ. அந்த உடைத்து கொண்டு ஓடுகிறதே அல்ல. දැන් දෙවියන් වහන්සේ බලාපොරොත්තු වෙන කීකරුකම්. தேவன் கீழ்ப்படிதலை எதிர்பார்க்கிறார். හalleluya. ஹalleluya. දෙවෙනි කාරණා. இரண்டாவது එයා காரியம், ඊතිකලා ලිව්වා. அவன் பாடல்களை எழுதினான். එයා ඊතිකාව නිර්මාණය කරපු මිනිස්සෙක්. அவன் பாடல்களை உருவாக்கின மனுஷன். බයිබලේ වැඩිපුරම ගීතාවේ ලියන දේ මේ දාවිත් කියන මිනිස්සයා. வேதத்தில் அதிக சங்கீதங்களை எழுதினது தாவீது. අපි අපේ නිර්මාණය වැඩි කරන්න ඕනේ. நாங்கள் எங்களுடைய உருவாக்குகளை அதிகரித்துக் கொள்ள අපේ வேண்டும். රූපේ තමයි නිර්මාණය කරන්නේ. வாலிபர்களை டெக்கரேஷன்லாம் உருவாக்கினார். අලකට කියන්නේ පොරටික රස්මික කමන්න විතරක් அவர்களை விலைகளை விட்டு மாத்திரம் போதாது. ලස්සනට අපේ සභාව කරනවා. வாலிபர்கள் எல்லாரும் අපේ නිර්මාණය අපි පාවිච්චි කරන්න ඕනේ. හalleluya. ඊට පස්සේ එයා බැලුව බලා ඉන්නකොට එයාට කැටපොලයක් තිබුණා. ඒ කාලේ කැටපොලයක් කියන එක වචන අපි කැටපොල කියන එක දාමු. කී දෙනෙක් කැටපොල පාවිච්චි කරාද? කැටපොල පාවිච්චි කරලා නැත්නම් මේ වෙච්ච පස්සේ මගේ ළඟ එන්න මම කැටපොල කියලා දෙන්න කොහොමද දාන්නේ? ඒ කැටපොලට කලක් කියලා කරකල ගහකට උමුදා. නේ එලා කට්ටිය කටු සමරලා ඒක ලී ගහලා ඒක විදිහට පොතවල හොඳට වදින්න. නම දාවිත්ගේ කැටපොල කියන එක ගලක් තියලා පොඩි පටියක් පොතනවා. ஒரு கல்ல வச்ச ஒரு பட்டியில ඒ சுத்துவாங்க. ගලක් තියලා පොඩි කලක් ඉදුරනවා. அதுல ஒரு சின்ன துண்டு එයා இருக்கும். කන්නක් කරලා ගහනවා. அதை சுத்தி ඒ அடிப்பாங்க. ගල කියලා වදිනවා. அந்த கல் போய் படும். හalleluya. ஹalleluya. මෙයා බැලුව බලා ගන්නකොට ගීතිකා ලියපු විතර නෙමෙයි කැටපොලේ ගල් ගහන්න යා හොඳට පුරුදු. ஆடுகளை மேய்த்த போது பாடல்களை எழுதுவது மாத்திரமல்ல, அந்த கற்கள் அடிப்பதற்கும் அவன் பழகினான். එයා අයියට තීරණය කරා මේ ගල් ගහට ගහන්න ඕනේ. அவன் சரியாக அவன் பழகினான் அந்த கல்லை ඒ அடிப்பதற்கு. ගහට ගහන්න ඕනේ කියලා. மரத்துக்கு அடிப்பதற்கு හැමදාම පුරුදු වුණා. ஒவ்வொரு நாளும் பழகினான். හැමදාම පුරුදු වෙන්න ඕනේ. ஒவ்வொரு நாளும் பழகினான். ප්‍රේමත දරුවනේ அன்பான சகோதர சகோதரிகள், ඔබ ගීතිකා ගායනා කරන්න පුරුදු වෙන්න ඕනේ. நீங்கள் பாடல்களை பாடுவதற்கு பழக ඔබ வேண்டும். යාත්‍රා කරන්න ඕනේ පුරුදු වෙන්න ඕනේ. நீங்கள் ஜெபம் பண்ண பழக ඔබ வேண்டும். බයිබලේ කියවන්න පුරුදු වෙන්න ඕනේ. நீங்கள் வேதத்தை வாசிக்க பழக வேண்டும். දෙවියන් වහන්සේ දුන්නා ඉඩ ප්‍රසාය අපි උපරිම භෝජනය ගන්න ඕනේ. தேவன் எங்களுக்கு கொடுத்த சந்தர்ப்பங்களிலே நல்ல பிரயோசனம் විශ්වාස எடுப்போம். කරන්න. විශ්වාසයෙන් වෙලා. මේ සිද්ධ වුණේ දේ මොනවද? நடந்த காரியம் என்ன මත්ස්‍ය தெரியுமா? යනකොට කුල්ලෝ යනකොට එයා ගලකින් ගන්නවා. அந்த பறவைகள் எல்லாம் போகும்போது அவனுடைய கல்லினால එයාගේ அடிப்பான். ඒම් එක අගියට තිබුණා. அவனுடைய இலக்கு சரியாக එයාගේ இருந்தது. ඉලක්කය අගියට තිබුණා. அவனுடைய இலக்கு சரியாக අපි இருந்தது. ගොඩක් කියලා වෙලේ අම්බගාට කියලා ගල් ගන්නවා. நாங்கள் சில வேளையில மாமரத்தை கல்லடிப்போம். අපි මොනවාරි ගෙඩියක් பெட்டிකම අරගෙන යනවා. ஏதாவது ஒரு காய் விழுந்தாலும் අපේ தேவையில்லை. ඒම් එක අපි ඉලක්කෙ මිස් වෙනවා. எங்களுடைய இலக்கு தவறிவிடும். දාවින්ගේ ඉලක්කෙ මිස් වුණේ නැහැ. தாவீதுடைய இலக்கு தவறிவிடும். හalleluya. හalleluya. ඒ නිසා පුරුදු වෙන්න ඕනේ. பழக ඒ வேண்டும். නිසා පුහුණු වෙන්න ඕනේ. அதனால பழக ඒ வேண்டும். නිසා ඉගෙන ගන්න ඕනේ. அதனால கற்றுக்கொள்ள வேண்டும். උත්සාහවත් වෙන්න ඕනේ. முயற்சி எடுக்க வேண்டும். විශ්වාස කරගන්න. විශ්වාස කරගන්න. හalleluya. Hallelujah. අපේ යාළුවෝ සෙට් එකේ රාස් වචනයක් තියෙනවා. போதவருடைய நண்பர்களுக்கிடையிலே ஒரு ரகசிய கோடு இருந்தது. දැන් අපි ඌවත් කිව්වොත් කට්ටිය ඌවත් තියෙනවා. ஊவன் நடிச்சேன்னா ඉතින් මේක හරියන්නේ නැහැ. இது சரி வராது. ඒ නිසා අපි තීරණය කරා අපේ සෙට් එක කට්ටිය විසිල් කරනවා. அதனால எல்லாம் விசில் அடிக்க ඒ ඉඳලා විසිල් ගාලා සද්දේ එන්නේ මෙතන. காலையில விசில் அடித்து சத்தம் வரவே இல்லை. ගාලා උනත් තමයි යන්නේ. காத்து மாத்திரம் தான் வருது. කෙලයක්. எச்சி வருது. අපේ අම්මයි පප්පා යන මොකෝ
பயன்படுத்துகிறான். දැන් මොනවද වෙන්නේ? අපේ අත පාවිච්චි කරේ නැත්නම් අපේ කට පාවිච්චි කරේ නැත්නම් කට ඇතුලට බඩ ඇතුලට යන්නේ නැහැ. எங்க கையை வாயை பயன்படுத்தாட்டி சோறு வயிற்றுக்குள்ள போகாது. එහෙනම් ක්‍රියා කරන්න ඕනේ. அதனால கிரியை செய்ய අපි வேண்டும். වෙන කියන්නේ ක්‍රියා කරන්න ඕනේ. பக்கத்துல ஒரு பார்த்து சொல்ல கிரியை செய்ய අපි வேண்டும். කියන්නේ ඉගෙන ගන්න ඕනේ කියලා. பக்கத்துல ஒரு பார்த்து சொல்ல கற்றுக்கொள்ள අපි வேண்டும். කියන්නේ තාලத்தை පාවිච්චි කරන්න ඕනේ பக்கத்துல කියලා. ஒரு பார்த்து சொல்ல தாளங்களை பயன்படுத்த வேண்டும். හalleluya. ஹalleluya. කට්ටෝ බලාගත්ත මිනිස්සයා ஆடுகளை மேய்த்தவன், එයා ගීතිකා ලියපු මිනිස්සයා பாடல்களை எழுதினவன், නිර්මාණය කරපු මිනිස්සයා அவன் பாடலை உருவாக்கினவன், ඒකට මේ කැටබෝල හොඳට පාවිච්චි කරපු මිනිස්සයා அதை கடற்பொனை நன்றாக பயன்படுத்தினவன், එයා වාදනය කරපු මිනිස්සයා அவன் வாத்தியங்களை එයා வாசித்தான். වාදනය කරපු මිනිස්සයා அவன் அந்த வாத்தியங்களை අපි வாசித்தான். වීණාව ගත්තා වීණාව ගන්න ඕනේ ஒரு வீணை எடுத்தால் அதை வாசிக்க வேண்டும். කීබෝඩ් එකක් තියෙනවා කීබෝඩ් එක ගන්න ඕනේ கீபோர்டு இருந்தால் அதை வாசிக்க வேண்டும். අපිට කොම්බ එකක් තියෙනවා කොම්බ ගන්න ඕනේ ஒவ்வொரு இருந்தால் அதை பயன்படுத்த අපේ வேண்டும். ටැබ්ලට් එක තියෙනවා ටැබ්ලට් ගන්න ඕනේ நம்மளுக்கு இருந்தால் நம்மளிடம் play பண்ணணும். මගේ දෙවෙනි දුව ඉස්කෝලේ යන කාලේ ඉඳලා මේ වාදනය එක ගන්නවා போதுக்கூடிய இரண்டாவது மகன் வந்து ஸ்கூல் போற காலத்துல இருந்து இந்த வாத்தியங்களை එයා කොයිද வாசிப்பான். ඉගෙන ගත්තේ කියලා අපි දන්නේ නැහැ எங்க கற்றுக்கொண்டாலும் தெரியாது. එයා කොයිද ඉගෙන ගත්තේ කියලා දන්නේ නැහැ எங்க கற்றுக்கொண்டாலும் தெரியாது. එයාට මොනවා දුන්නත් එයා ගන්නවා எதை கொடுத்தாலும் அவன் வாசிப்பான். හalleluya Hallelujah. මේක තමයි දෙවියන් තිබුණා උදීවනා தேவன் கொடுத்த தாளம் විශ්වාස කරනවා விசுவாசம் දෙවියන් தேவன் ඔබට දීවනා දීලා දෙනවා உங்களுக்கு தாளம் ඔබට දීවනා දෙනවා தேவன் உங்களுக்கு தாளங்களை විශ්වාස கொடுத்தார். කරනවා kita விசுவாசம் ඒ தேவன். දීවනා පාවිච්චි කරන්න ඕනේ அந்த தாளங்களை අපි பயன்படுத்த ගණන් ගන්න තම මොකක් වෙන්නේ නැහැ கணக்கெடுக்காத ஒன்றும் நடக்காது. විශ්වාස කරනවා kita விசுவாசம் தேவன். දීවනා දෙවියන් මාස අපිට දෙනවා தாளங்களை தேவன் எங்களுக்கு එන கொடுத்தார். දෙවියන් මාස දුන්නා කලන්ත අපි පාවිච්චි කරන්න ඕනේ தேவன் கொடுத்த தாளங்களை பயன்படுத்த ඔබට வேண்டும். මතකද කලන්ත පාල් දෙක එක කතාව உங்களுக்கு தெரியும் 5, 3 ஒரு தாளத்துக்காக අර එක මිනිස්සේ එක කල්ලා ගත්තා அந்த ஒன்றியை பெற்றவன் அதை ஒழித்து අර வைத்தான். ආකාරයක වැව්වා அவன் குழி தோண்டி வளர்த்து வைத்தான். එයා පාවිච්චි කරේ නැහැ அவன் பயன்படுத்தல. ප්‍රේමන්ත සහෝදර සහෝදරිය அன்பான சகோதர දෙවියන් சகோதரிகளே, මාස ඔබට දීලා තියෙන දේවල් ඔබ පාවිච්චි කරන්න தேவன் உங்களுக்கு கொடுத்தவைகளை நீங்கள் பயன்படுத்த විශ්වාස කරනවා කියලා விசுவாசம் කයි வையுங்கள். කල්ලා කියන්නේ சத்தமாக අපි சொல்லுங்கள். පාවිච්චි කරන්න ඕනේ நாங்கள் பயன்படுத்துவோம். අපි අර සිංහල ජීවන දිනනේ යුද්ධ නැති කඩුව කොස් කොටන්න කියලා யுத்தத்திற்கு பயன்படாத பட்டயம் பலாக வேண்டிய ඒක அனுசரிப்பாக පාවිච්චි කරන්න ඕනේ நாங்கள் பயன்படுத்த வேண்டும். අපේ අපිට දුන්න දේවල් ඔබ පාවිච්චි කරන්න தேவன் எங்களுக்கு கொடுத்தவைகளை பயன்படுத்த வேண்டும். නාමි ඔක්කොම පාවිච්චි කරා நாம் இதை எல்லாவற்றையும் பயன்படுத்த විශ්වාස කරනවා කියලා விசுவாசம் හalleluya ඒ වාදනේ කොහොමද அந்த அத்திய வாசிப்பு எப்படி என்றால் සවුල් පිට යක්ෂාව රිංගනවා சவுளுக்குள் அசுத்தாமி விளைவான். යක්ෂයා සවුල් පිට දෙනවා சவுல் மீது அசுத்தாமி வருவான். අසුතාත්මය සවුල් පිට එනවා அசுத்தாமி சவுல் மீது வருவான். නාමි වාදනය කරන යක්ෂා පිටතට தாவீது அந்த வாத்தியத்தை வாசிக்கும் போது அந்த புல்லால் ஆவி போகும். එන ඔබ ගායනා කරනකොට நீங்கள் பாடுகிற ඔබ ගීත ගායනා කරනකොට பாடல்களை ඔබ பாடுகிற බයිබලේ කියවනකොට வேதத்தை ඔබ வாசிக்கிற බයිබලේ අර්ථ දෙනකොට நீங்கள் வேதத்துக்கு செவிமடுக்கும் போது යක්ෂාට ඉන්න බෑ பிசாசின் ஆவி යක්ෂා இருக்க දුවනවා முடியாது. பிசாசோடு යක්ෂා දුවනවා பிசாசோடு යක්ෂා දුවනවා பிசாசோடு යක්ෂා දුවනවා பிசாசோடு අයියේ හalleluya Hallelujah. එක දවසක් පාස්ටර් කෙනෙක් යකාලට කතා කළා දේශනා කරේ ஒரு நாள் ஒரு போதகர் பிசாசை குறித்து பேசி பிரசங்கித்துக் கொண்டிருந்தார். යේසුස් වාසගේ නාමයෙන් යකා බලය කියලා කිව්වා இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே போ என்று சொன்னார். යේසුස්ගේ නාමයෙන් ඉඳ බලගත්තු නාමය இயேசு கிறிஸ்துவின் நாமம் வல்லமையுள்ள. යේසුස් ක්‍රිස්තුස් වාසගේ නාමය උච්චාරණය කරනකොට බලගත්තු වෙනවා இயேசுவின் நாமத்தை சொல்லும்போது அற்புதங்கள் நடக்கும். මිනිස්සු හොඳට ආගෙන හිටියා ஜனங்கள் எல்லாம் நல்லா මිනිස්සු හොඳට கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ආගෙන හිටියා எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ඇස් බලගෙන හිටියා கண்களை திறந்து பார்த்து හොඳට අත්දැකීම් හිටියා நன்றாக சொல்லிக் கொடுத்தார். එතකොට පල්ලිය ඇතුළට යකෙක් එනවා அப்பொழுது சபைக்குள் ஒரு அசுத்தாவி வந்தது. පල්ලිය ඇතුළට යකෙක් එනවා சபைக்குள் ஒரு அசுத்தாவி කළු வந்தது. පාට ඇඳගෙන අන්තියා ගන්න සුදු පාට රවුල් දාගෙන එක යකෙක් එනවා கருப்பு உடுத்தி 2 கொம்புகளை வைத்து அப்படி ஒரு பிசாசு வந்தது. පිටපස්සේ ඉන්න මනුස්සයා පිටපස්සේ ඉන්න පුද්ගලයා යකා බලය பின்னால் ஒரு மனுஷன் சொன்னான், பிசாசை போன்னு යකා சொன்னான். බලය பிசாசை போ. යකා පොඩ පොඩ ඉස්සරහට එනවා பிசாசு கொஞ்சம் கொஞ்சமா යකා முன்னால පොඩ வருது. පොඩ ඉස්සරහට එනවා பிசாசு கொஞ்சம் கொஞ்சம் මේ முன்னால පැත්තට வருது. දුවන්න විදියක් නැහැ මේ පැත්තට දුවන්න දී இந்த பக்கம் ஓடினாரு, அந்த பக்கம் தான் ஓடுது. ඉතින් ඒ මිනිස්සු ඉනිසිරුව එළියට යන්නේ அவர்கள் மெதுவாக வெளியே போனார். මාස්ටර් ඇස්සල බලලා මොනවද උනේ කියලා பாஸ்டர் கண்ணை திறந்து பார்த்துக்கிறார். පල්ලිය ඉස්සරහ වයින්නවා දෙතැනට වයින්නවා சபைக்கு முன்னால மழை பெய்து கொண்டிருந்தது. එතකොට යකාගේ ඇනුමත් ආපු මනුස්සයා වැස්සට ගොඩ වෙන්න වැස්සට දෙමෙන්න විදිහට ඇතුළට වුණා அந்த பிசாசோடு கொடுக்கிற மனுஷன் மலைக்கு நினையாம இருக்க சபைக்குள்ள வந்தான். මිනිස්සු බය වෙලා දුවනා ඒක ஜனங்கள் பயந்து ஓடினார்கள். ප්‍රේමන්ත සහෝදර සහෝදරි அன்பான சகோதர දාවිද් சகோதரிகளே, වීණාව ගන්නකොට සෞල්ගේ පිටතින් යකා එළියට ගියා தாவீது அந்த வாத்தியத்தை வாசிக்கும் போது சவுலுக்குள் இருந்த பொல்லாத ஆவி வெளியே போனது. මගේ උදැසන ඔබ දෙස බලන්න நான் இந்த காலை வேளையில உங்களை பார்த்து මගේ சொல்லுகிறேன். උදැසන මගේ සභාදීස බලන්න சபையை பார்த்து சொல்லுகிறேன். ඔබට පුළුවන් යකාව බලන්න உங்களுக்கு முடியும் அசுத்த ஆவி ඔබට இருக்கிறது. පුළුවන් යකාව බලන්න உங்களுக்கு முடியும் ඔබට பொல்லாத ஆவி පුළුවන් இருக்கிறது. යකාව බලන්න உங்களுக்கு முடியும். විශ්වාස කරන විතර කම
யுத்தத்தை குறித்து 3 காரியங்களை சொல்லுங்கள். ලෝකෙත් එක්ක අපි යුද්ධ කරන්නේ. ஒன்று உலகத்தோடு நாம் யுத்தம் பண்ண வேண்டும். ලෝකේ දේවල් අද සභාවට අතුරු වෙලා. உலக காரியங்கள் சபைக்குள் வந்திருக்கிறது. ලෝකේ දේවල් ඔක්කොම සභාවට අතුරු වෙලා. உலக காரியங்கள் நிறைய சபைக்குள் வந்திருக்கிறது. பயங்கரமாக මේ இருக்கிறது. ප්‍රේමක සහෝදර සහෝදරියෝ. சகோதர சகோதரி ලෝකෙත් එක්ක අපි යුද්ධ කරන්නේ. உலகத்தோடு நாம் யுத்தம் பண்ண வேண்டும். දෙවෙනි කාරණා. இரண்டாவது යකාත් காரியம் එක්ක අපි යුද්ධ කරන්නේ. பிசாசோடு யுத்தம் பண்ண வேண்டும். යකාත් එක්ක අපි යුද්ධ කරන්නේ. சாத்தானோடு யுத்தம் பண்ண අපි வேண்டும். කියන්නේ යකාත් එක්ක යුද්ධ කරන්නේ. பகவான் பார்த்து சொல்லுங்க, சாத்தானோடு யுத்தம் பண்ண வேண்டும். යකාත් එක්ක අපි යුද්ධ කරන්නේ. சாத்தானோடு யுத்தம் பண்ண வேண்டும். ගිය මාසේ වෙනකොට අපේ රටේ ලොකු ගම්මතුරු බලපෑමක් සිදු වුණා. கடந்த மாதமாக போது எங்கள் தேசத்துக்கு பெரிய ஒரு வெள்ளஅனர்த்தம் வந்தது. මේක සුලිසුලම එකතා. அது ஒரு சூறாவளியோடு வந்தது. නායකයා. மண் சரிவுகள் උඩන් உண்டானது. දේවල් සිද්ධ වුණා. நிறைய காரியங்கள் நடந்தது. උඩන් දේවල් සිද්ධ වුණා. நிறைய காரியங்கள் දැන් நடந்தது. සභාවල් පිළිසෙ කරන්නේ. நிறைய சபைகள் இந்த கொண்டாட்டங்களை செய்வது. මම කියන්නේ මගේ සභාවේ වන්දනා. நான் சொன்ன சபையில මගේ සභාවේ වන්දනා. சபையில செய்வோம். ඒක හේතුව තමයි මගේ යේසුස් වහන්සේ ජීවමානයි. அதுக்கு காரணம் இயேசு ஜீவனுள்ளவர். යේසුස් වහන්සේ මරණ කියලා බලදන්න බෑ. இயேசுவானவர் மரித்தார் என்று சொல்லி புதைத்து வைக்க முடியாது. හේතුව තමයි කුමින්ට සෝමස මතකනේ. ஆண்டவரே, ඒ இயேசுவே, මාසේ අපි උත්සව පවස්තන මාසේ. இந்த மாதம் கொண்டாட்டங்களை வைக்கிற மாதம். හalleluya. ඒ සෙලිබ්‍රේට් කරන කාලය අපි ඉන්නේ. இது கொண்டாடுகிற காலத்தில் இருக்கிறோம். ලෝකේ මොනවද කවන්න අපි යම් දේවල් කරා. නමුත් මේ උත්සවේ යේසුස් වහන්සේ නාමයෙන් මයින්ඩ් කරන දේවල් අපි කරන්නේ. உலகத்தில் என்ன நடந்தாலும் பரவாயில்லை, எங்களால் முடிந்த காரியங்களை செய்வோம். ஆனால் தேவனுடைய நாம மகிமைக்காக இதை செய்கிறோம். තුන්වෙනි කාරණා. மூன்றாவது காரியம், ஆவிக்குரிய யுத்தம். යේසුස් වහන්සේගේ දරුවෝ හැමදාම ආත්මික යුද්ධේ කරන්න ඕනේ. ஆண்டவர் இயேசுவின் பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் ஆவிக்குரிய யுத்தத்தை செய்ய வேண்டும். මේ ආත්මික යුද්ධේ කරනකොට වෙලකට නිින්ද නැති වෙනවා. இந்த ஆவிக்குரிய யுத்தத்தின் போது சில வேளை தூக்கமில்லாமல் වෙලකට போகும். ආත්මික යුද්ධේ කරනකොට හැමදාම මේ හිතෙන්නේ சில வேளை ஆவிக்குரிய யுத்தத்தின் போது சாப்பிட முடியாமல் போகும். ප්‍රේමවත් සහෝදර සහෝදරියෝ. அன்பான சகோதர ඔබ சகோதரி, ආත්මික යුද්ධේ කරන්න ඕනේ. நீங்கள் இந்த ஆவிக்குரிய யுத்தத்தை செய்ய ආත්මික வேண்டும். යුද්ධේ කරනකොට තමයි ඔබට ජය තියෙනසා ජය කරන්න ලැබෙන්නේ. அந்த ஆவிக்குரிய யுத்தத்தின் போதுதான் மெய்யான ஜெயம் கிடைக்கும். දාවිද් ආත්මික යුද්ධේ කළා ජය ගත්තා. ஆவின் அந்த ஆவிக்குரிய யுத்தத்திலே ஜெயம் பெற்றார். ලෝකෙත් එක්ක යුද්ධ කළා ජය ගත්තා. அவர் உலகத்தோடு யுத்தம் பண்ணி ஜெயம் பெற்றார். යකාත් එක්ක යුද්ධ කළා ජය ගත්තා. அவர் சாத்தானோடு யுத்தம் பண்ணி ஜெயம் பெற்றார். ජය දෙන දෙවියන් සෝකත් එක්ක. ஜெயம் கொடுக்கும் தேவன் உங்களோடு இருக்கிறார். விசுவாசிக்கிறவர். හalleluya. ஹalleluya. අයියේ. ஹalleluya. මොනවා සිද්ධ වුනේ? என்ன நடந்தது? සාවුල් ළඟට මේ දාවිත් ගෙනවා. சவுல் அகிட்ட தாவீதை கொண்டு ඒ வந்தார். සාවුල් කියන මනුස්සයා පළවෙනි රජතුමා. சவுல் தான் இஸ்ரவேலின் முதலாவது ඒ ராஜா. උසමත මනුස්සයෙක්. அவன் நல்ல வாட்டசாட்டமான மனுஷன். මේ දාවිත් එක්ක පොඩි කොල්ලෙක් පොඩි එකෙක්. இந்த தாவீது என்பது ஒரு சிறிய ஒரு මේ வாலிபன். සාවුල මුණ ගැහෙනකොට යට අවුරුදු 7යි. சவுலை சந்திக்கிற போது அவனுக்கு 17 வயது. හිතනවා අවුරුදු 4 5 ඉඳලා පැටලු බලන්න යන්නේ. நான் நினைக்கிறேன் 4-5 வயசுல வந்து அவன் ஆடுகளை மேய்க்க මේ சென்றிருப்பான். සාවුල් ඉදිරියට යනකොට சவுலுக்கு முன்னால் போகும்போது සාවුල් මේ දාවිත් ගොඩක් ප්‍රේම කරා. சவுல் இந்த தாவீதை அதிகமாய் நேசித்தான். එයා කියනවා මගේ ඇස්වල දයාව ලැබුණා කියලා. அவன் சொல்லுகிறான், என் கண்களில் உனக்கு தயவு கிடைத்தது. හalleluya. හalleluya. දෙවියන් වහන්සේ කියනවා මගේ ඇස්වලින් නුඹට දයාව තියෙනවා. தேவன் சொல்லுகிறார், என் கண்களில் உனக்கு தயவு கிடைத்தது. දෙවියන් වහන්සේ කියනවා මගේ අනුග්‍රහය නුඹට තියෙනවා. தேவன் சொல்லுகிறார், என்னுடைய தயவு உனக்கு கிடைத்தது. මගේ කරුණාව නුඹට තියෙනවා. என்னுடைய கிருபை உனக்கு கிடைத்தது. හalleluya. හalleluya. ලෝකේ දේවල් වෙන්න පුළුවන්. உலகத்திலே காரியங்கள் நடக்க දෙවියන් වහන්සේ කියනවා මගේ අනුග්‍රහය මගේ කරුණාව මගේ දයාව නුඹට තියෙනවා. தேவன் சொல்லுகிறார், என் தயவு கிருபை உனக்கு போதும் என்கிறார். විශ්වාස කරගන්න. විශ්වාස කරගන්න. හalleluya. හalleluya. අයියේ. ஹalleluya. සෞන්ගේ ඒ යකා දුර වෙන්න දාවිත් තමයි වීණාව ගැව්වේ. சவுலுக்குள் இருந்த அந்த பொல்லாத ஆவி போக தாவீது தான் வீணையை வாசித்தான். එහෙනම් ඔබගේ වාදනය ඔබගේ පටන් ගන්න. உங்களுடைய வாத்தியத்தை நீங்கள் வாசிக்கும் ඔබ போது හරියට අල්පර්සන් ආදා දෙනවා නම් යකා දුර වෙනවා. நீங்கள் சரியாக கரகோஷத்தை செலுத்தினால் கூட பிசாசு ஓடும். දෙවියන් වහන්සේ කැමති ඔබ තුනේ යක්කු ටික යක්ෂ ආත්ම ටික දුරු කරන්න. தேவன் விரும்புகிறார், உங்களுக்கு கூட அசுத்த ஆவிகள் புறப்படுவது. විශ්වාස කරගන්න. ஹalleluya. යකාගේ සෞන්ගේ යකා එළියට යනකොට சவுலிலிருந்து பொல்லாத ஆவி வெளியே போகும்போது මේ බයිබලේ මේ වචනේ කියනවා සෞල් සැනසීමල යනවා. வார்த்தை சொல்லுகிறது, சவுல் ஆறுதல் அடைந்தானே. සෞල් සුව වුණා. சவுல் சுகமடைந்தானே. ළඟ කෙනා කියන සැනසීම කියලා. பக்கத்தில் ஒரு பார்த்து சொல்ல ஆறுதல் என்று சொல்லுங்கள். ළඟ කෙනා කියන සැනසීම කියලා. பக்கத்தில் ஒரு பார்த்து சொல்ல ஆறுதல் என்று ළඟ சொல்லுங்கள். කෙනා කියන සුවය කියලා කියනවා. பக்கத்தில் ஒரு பார்த்து சொல்லுங்க சுகம் என்று சொல்லுங்கள். හalleluya. හalleluya. ඒ ஹalleluya. නිසා තමයි මම කිව්වේ පටන් ගන්නකොට මේ අල්ලෙලා කියනකොට ඔබට සුව වේලා වෙනවා. அதனால நான் சொன்ன ஹalleluya சொல்லும்போது சுகம் கிடைக்கும். ඔබ දේශ බලන්න කියනවා. நான் உங்களை பார்த்து ඔබ சொல்லுகிறேன். අල්ලෙලා කියනකොට ඔබට සැනසීම සහ සුවය ලැබෙනවා. நீங்க ஹalleluya சொல்லும்போது உங்களுக்கு ஆறுதல் சுகமும் கிடைக்கும். විශ්වාස කරනවා කියන விசுவாசம் கொள்ளுங்கள். හalleluya. හalleluya. අයියේ. බයිබලේ කියනවා පළවෙනි සාමුවෙල් 16
පළවෙනි පදේ. வேதம் சொல்லுகிறது 1 சாமுவேல் 14:18 வசனம். මම කියනවා ඔයාලට දෙන්න. நான் சொல்லுகிறேன் நீங்க செவி கொடுங்க. ඔව් මීනව දාඩයි දක්ෂයා. அவன் வீணையை வாசித்த திறமைசாலி. ඔව් බලවත් මිනිස්සෙක්. அவன் ஒரு பராக்கிரமசாலி. ඔව් යුද්ධ පුරුෂයෙක්. அவன் யுத்த வீரன். ඔව් කල්පනා කරලා ඔව් වැඩ කරනවා. அவன் காரிய சமர்த்தனாய் இருந்தான். ඒ කියන්නේ ඔව් ප්‍රඥාව නුවණ තියෙන මිනිස්සෙක්. அவன் ஞானமும் அறிவும் உள்ளவனாய் இருந்தான். අඥානයකට වැඩ කරේ නැහැ. அவன் ஒரு ஞானமில்லாதவனை போல நடக்கவில்லை. ඥානවන්ත වැඩ කරා. அவன் ஞானமுள்ளவனாய் ප්‍රේමන්ත සහෝදර සහෝදරි දෙවියන් සොයනවා ඥානවන්තයෝ. அன்பான சகோதர சகோதரிகளே தேவன் ஞானமுள்ளவர்களை தேடுகிறார். අපි අඥානයකට වැඩ කරන්න බෑ. நாங்கள் ஒரு அறிவில்லாதவனை போல செய்யப்பட முடியாது. நாங்கள் இடத்துக்கு தக்கமாய் ஆணையை அடிக்கிறோம். அந்த வேலைக்கு தக்கதாய் கிரியை செய்கிறவர்களை தேவன் தேடுகிறார். தேவன் உங்களிடம் எதிர்பார்க்கிறார். இடத்துக்கு தக்கதாய் ஞானமுள்ளவர்களாய் அறிவுள்ளவர்களாய் கிரியை செய்ய வேண்டும். சௌந்தரியம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது அவன் அழகானவன் என்று. பக்கத்தில் ஒரு பார்த்து சொல்லுங்க நீங்க அழகானவன். நீங்க அழகில்லாட்டி நான் அழகுன்னு சொல்லுங்க. நான் அழகு பக்கத்தில் ஒரு கடைசி வசனம் சொல்லுகிறது தேவன் அவனோடு இருக்கிறார். காலை வேளையில் நான் விரும்புகிறேன் நீங்க இந்த இடத்திலிருந்து போகும்போது கர்த்தர் உங்களோடு இருக்க வேண்டும் என்று விசுவாசிக்கிறோம். ஹalleluya. தேவன் உங்களோடு இருக்கிறார். நான் ஆமென் சொல்லுங்க. ஹalleluya. நான் ஒருவேளை சொன்னேன் ஈசாயின் 3 மகன்மார் யுத்தத்தில் இருந்தார்கள் என்று. அந்த நாட்டில் அவர்களை குறித்து ஏதாவது அறிந்து கொள்வதற்கு அந்த போர்க்களத்துக்கு யாராவது அனுப்ப வேண்டும். இந்த நாளில் அமெரிக்காவில் இருந்தாலும் ஒரு நொடியில் அறிந்து கொள்ளலாம் என்று செய்தார்கள் சொல்லி. இன்று எல்லா காரியத்துக்கும் போன் இருக்கிறது. முன்பு போன் இருக்கல. இப்ப எல்லா காரியங்களும் அறிந்து கொள்ளலாம். ஈசாய் தன் மற்ற பிள்ளைகள் உயிரோடு இருக்கிறார்களா இல்லையா என்று அறிந்து கொள்ள தாவீதை அனுப்புகிறார். என்ன நடந்தது தெரியுமா? என்ன நடந்தது தெரியுமா? தாவீது தன் ஆடுகளை ஒருவருக்கு பொறுப்பு கொடுத்து விட்டு போனார். நாங்கள் நிறைய நேரங்கள் அந்த பொறுப்பை சுமப்பதில்லை. சில வேளைகளில் ஒருவருக்கு அந்த பொறுப்பை கொடுக்காமல் போய்விடுவோம். நாங்கள் அதை பொறுப்பெடுத்து அன்பான சகோதர சகோதரிகளே, தாவீது தனக்கு கொடுத்த ஆடுகளை ஒருவருக்கு பொறுப்பு கொடுத்து விட்டு தான் போனார். ஹalleluya. அவன் ஈசாய் அனுப்புகிற போது சாப்பாடுகளோடு அனுப்பினார். சாப்பாடுகளையும் எடுத்து போகும்படி அனுப்பினார். தலைவரை கொடுக்கும்படி என் மகன்மாரை கொடுக்கும்படி அவன் போனான். போகும்போது இஸ்ரவேலர் ஒரு பக்கமாக இன்னொரு பக்கத்தில் கோலியாத்தின் பக்கம் பெலிஸ்தர் இருந்தார்கள். ஒரு பெரிய ஒரு பள்ளம் இருந்தது. நடுவில் ஒரு பள்ளம் இருந்தது. இரு திறந்தாலும் இரு பக்கமும் இருந்து கத்தினார்கள். தாவீது போய் சாப்பாடுகளை கொடுத்தார். அவன் பார்த்தான் யார் கத்தியது உயரமானவன், ஒரு பராக்கிரமசாலி. அவன் சத்தம் போட்டான். உங்களிலிருந்து ஒருவர் வாருங்கள். உங்களிலிருந்து ஒருவர் வாருங்கள். என்னோட யுத்தம் பண்ணுவோம். நான் தோல்வி அடைந்தேன். நான் அடிமையாக இருப்பேன். நீங்க தோல்வி அடைந்தால் நீங்க அடிமைகளாக மாறுங்கள். அவன் சத்தம் போடுகிறான். நான் முதலே சொன்னேன். அவன் ஒரு வாட்டசாட்டமான மனுஷன். சவுல் கூட அந்த சத்தத்தை கேட்டு ஒளிந்து கொண்டான். சவுலை ஜனங்கள் ஒளிந்து கொண்டார்கள். தாவீது என்ற சிறுவன் அந்த இடத்தில் இருந்தான். 17 வயது. 17 வயது. தேவன் உங்களை விசாரிக்கிறார். தாவீதை விசாரித்த தேவன் உங்களை விசாரிக்கிறார்.
அவன் சொல்லுகிறான் நான் வந்தது நல்லது. நான் வந்தது நல்ல காரியம். இந்த காலையிலே நீங்கள் இருப்பது நல்ல காரியம். இந்த காலையிலே நீங்கள் இருப்பது நல்ல காரியம். பக்கத்துல ஒரு பாட்டு சொல்லுங்க நான் வந்தது நல்லது. நான் வந்தது நல்லது. நான் டிவியை போட்டு பார்க்கும்போது காரியங்களை செய்து காரியங்களை குறித்து கதைத்து கொண்டிருப்பேன். இந்த காலைகளில் தேவனுடைய வார்த்தைகளை கேட்கும்படி கர்த்தர் கிருபை பாராட்டியிருக்கிறார். அவர் சொல்லுகிறார் நான் வந்தது நல்லது. நான் விசுவாசிக்கிறேன் நான் வந்தது நல்லது. நான் இறைவனை சொல்வது நான் வந்தது நல்லது. நான் வந்தது நல்லது. நான் வந்தபடி நான் தேவன் ஒரு பெரிய காரியத்தை செய்வார் என்று சொல்லுவேன். ஹல்லேலூயா. இந்த சேவல் எல்லாருக்கும் முன்னாலே சொல்றார். இவன் சத்தம் போட்டு இவன் தேவனுக்கு விரோதமாக பேசுகிறான். அந்த தேவனுக்கு விரோதமாக பேசுகிற மனுஷனோடு யார் யுத்தம் பண்ணுவார்கள்? யார் யுத்தம் பண்ணுவார்கள்? எல்லாரும் முதுகை காட்டி ஓடினார்கள். எல்லாருடைய கை கால்கள் நடுங்கின. தாவீது சொல்லுகிறான் இவனுக்கு யார் பயப்படுவது? இஸ்ரவேல் தேவனுக்கு விரோதமாக இவனுக்கு யார் பயப்படுவது? இந்த காரியம் சவுலுடைய காதுக்கு போனது. நல்ல காரியங்கள் காதுக்கு போவது குறைவு. விளையாட காரியங்கள் சீக்கிரமாய் போகும். இது ஒரு நல்ல காரியம். சவுலிடம் போனது நல்ல காரியம். சவுல் தாவீதை அழைத்து அனுப்புகிறார். கேட்கிறார் சவுல் உனக்கு முடியுமா? அப்பொழுதுதான் அவன் மறைத்து வைத்ததை அவன் வெளியே சொல்லுகிறான். ஒரு சிங்கம் ஒரு நாள் வந்தது. ஒரு கரடி ஒரு நாள் வந்தது. சிங்கம் வந்தது. கரடி வந்தது. அந்த ரெண்டையும் நான் கொண்டு போனேன். அந்த ரெண்டுமே ஆடுகளை பிடிக்க வந்தது. என் ஆடுகளை காப்பாற்றுவதற்கு சிங்கத்தோட வாயை நான் பிளந்து காப்பாற்றினேன். நான் கொல்ல கொடுக்கல. நான் அதை சாக கொடுக்கல. நான் தப்பி ஓடி விடல. நான் அதற்காக யுத்தப்பட்டேன். அன்பான சகோதர சகோதரி, இதோ சந்தர்ப்பம் நீங்கள் யுத்தம் பண்ண வேண்டும். யுத்தம் பண்ண வேண்டும். சும்மா நின்று கொண்டிருந்தால் பிசாசு உங்களுக்கு ஒரு அடி கொடுக்கும். சும்மா இருந்தால் உலகம் உங்களை தோற்கடிக்கும். நீங்கள் யுத்தம் பண்ண வேண்டும். ஹல்லேலூயா. சிங்கத்தை குறித்து கரடி குறித்து சொல்லும் போது சவுலுடைய விசுவாசம் அதிகரிக்கிறது. கிறிஸ்துவை கொண்டதும் நான் சொல்லுவேன். அந்த ராஜா அந்த சகோதரனுக்கு சொல்லவில்லை. அவன் இடத்துக்கு தக்கமாய் கிரியை செய்தான். அவன் சொல்ல வேண்டிய நேரத்தில் சொன்னான். அவன் புலம்பவில்லை. அவன் பேசிக் கொண்டிருக்கவில்லை. அவன் அந்த கிடைத்த சந்தர்ப்பத்தை ஒரு அறிவுள்ள மனுஷன். அறிவுள்ள மனுஷன். சொன்ன இடத்துக்கு தக்கமாய் ஆணை அடிக்கிறது. அப்பொழுது என்ன நடந்தது தெரியுமா? சவுலுடைய எல்லா யுத்த ஆடைகளையும் தாவீது கொடுத்தினார். சின்ன நாட்கள்ல போதனுடைய உடுப்புகளை விஷயம் இப்படி உயரமா இருக்கிறபடி தாவீது உடுத்தி சொன்னான் இது சரிவரா? இது சரிவரா? இந்த பட்டயம் சரிவரா? இந்த உடுப்பு சரிவரா? நிர்மன் சரிவரா? பேடகம் சரிவரா? இது ஒன்றும் தேவையில்லை. நான் போகிறபடி போகிறேன். அவன் தாவீதுக்குள் பரிசுத்தம் இருப்பதாக தாவீது அறிந்து கொண்டான் எனக்குள் இருக்கிறவர் பெரியவர் என்று. அவன் அறிந்து கொண்டான் எனக்குள் இருக்கிறவர் வல்லவர் என்று. உலகத்தை ஜெயித்தவர் என்னோடு இருக்கிறார் அறிந்து கொண்டான். வேதத்தை விட்டு வாசிப்பார். 5 புலமைகளை ஜில்போலை
போல தாவீது அந்த கல்லை வைத்து சுத்திக் கொண்டிருக்கிறான். කලබල වුණේ නැහැ. அவன் கலக்கமடையவில்லை. කලබල වුණේ නැහැ. அவன் கலக்கமடையவில்லை. කල කරකෝ කරගෙන ඉන්නවා. அவன் அதை சுத்திக் එතකොට கொண்டிருக்கிறான். ගෝලියක් ඇස්සලා බලනවා. கண்களை திறந்து பார்க்கிறான். අප කලක් එක දෙන්නේ. நீ கல்லோட வரல. කලබලත් එක එන්නේ. கண்டபோல වරේ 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 කොට දෙන්න අද. வா வா எனக்கு கலவிடு. මොනවා සිද්ධ වෙනවද? දාවි ක්‍රියා කරන්න පටන් ගත්තා. தாவீது கிரியை செய்கிறான். දාවි ක්‍රියා කරන්න පටන් ගත්තා. தாவீது கிரியை செய்கிறான். මාතුලේ ඉන්න විශාලයි. எனக்குள் இருக்கிறவர் பெரியவர். මාතුලේ ඉන්න බලලකුයි. எனக்குள் உள்ளவர் එක පාරේ යවුවා. அவன் ஒரே இடத்தில் கல்லை ஒரு கல் அந்த நெற்றியிலே பட்டது கோலியாத் விழுந்து போனான். ஒரே கல். நான் முதலே சொன்னேன். அவன் அந்த பறவைகளுக்கு மற்றவர்களுக்கு கல்லெடுத்து பழகினான். அந்த கராட்டே குன்ஃபுலே எல்லாம் குரு சாஸ்திரம் என்று இருக்கு. அந்த குரு சாஸ்திரத்துல சொல்லுவாங்க எந்த இடத்துக்கு அழைக்க வேண்டும். அந்த கராட்டே சார் போதகர் கிட்ட அதை சொல்லித்தாங்க. அவர் சொல்ல மாட்டேன். நான் குன்ஃபு மாஸ்டர் கேட்டா சொல்லித்தாங்க. அவர் சொல்ல தாவீது அறிந்து கொண்டான். எங்கே அடித்து அவன் அடித்து ஒரே இடத்தில் கோலியாத்துடைய ஜனங்கள் கோலியாத்தை ஐயோ அப்போ என்று பார்த்தார்கள். අඩි 10 උස 10 அடி உயரம். බිම වැටුණානේ. ගෝලියත්ගේ කඩුව ගත්තා. கோலியாத்துடைய பட்டயத்தை எடுத்தான். ගෝලියත්ගේ කඩුව ගත්තා. கோலியாத்துடைய பட்டயத்தை අද எடுத்தான். ගැන ගෝලියත්ව කඩුව. அதனாலே கோலியாத்தை கொண்டான். බයිබලේ කියනවා බෙල්ල කඩුව. வேதம் சொல்லுகிறது அவன் தலை வெட்டினான். හalleluya. ஹalleluya. අද ඉන්න කට්ටිය කපල කට්ටිය තමයි. இதெல்லாம் வெட்டுகிறவர் தான். සමාජයේ තියෙන කපල කට්ටිය. சபையிலும் இருக்கிறார். සමාජයේ තියෙන කපල කට්ටිය. சமுதாயத்தில் இருக்கிறார். ගෝලියත්ගේ බෙල්ල දෙකනම ඉන්නේ. கோலியாத்துடைய கழுத்து ரெண்டாய் போனது. ඒවත් කඩුවේ. அப்படிதான் வெட்டினான். බයිබලේ කියනවා ගෝලියත්ගේ දානිමාගේ කඩුවයි එයාගේ අරගෙන ඌ අරගෙන ගියා. தாவீது என்ன செய்தான்? கோலியாத்துடைய பட்டயத்தை இந்த தலையில் எடுத்துக் கொண்டு போனான். ඔබ තමයි කොල්ලේ. ஒரு 10 ඔබ කල්පනා சிந்தித்து பாருங்கள். ඔබ කල්පනා කරලා சிந்தித்து பாருங்கள். කොයිතරම් බයක් කරන්නේ. எவ்வளவு பயங்கரம். ඔබ තමයි දේවසන පාවිච්චි කරනවා. தாவீது தேவனை எடுத்து මේ பயன்படுத்தினார். සෝපාන පාවිච්චි කරන්නේ. தேவன் உங்களை எடுத்து ඔබ பயன்படுத்தினார். ආයතනවල සිටින්න පුළුවන්. நீங்கள் ஆயுதங்கள் இல்லாமல் සියලු இருக்கலாம். ආයතනවල සිටින්න පුළුවන්. எந்த ஆயுதமும் இல்லாமல் இருக்கலாம். ඔබත් එක්ක ඉන්න බලගන්න. உங்களோடு இருக்கிறவர் பெரியவர். ඔබත් එක්ක ඉන්න විශාලයි. உங்களோடு இருக்கிறவர் பெரியவர். ඔබත් එක්ක ඉන්න ජයග්‍රහණය ජය දෙන්න යන එක විශාලයි. உங்களோடு